இனிய நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் முதுமை இனிமை என்ற தலைப்பில் கவியரங்கத்தை பார்த்து ரசிக்க போகிறோம். முதுமை என்பது உடலின் வளர்ச்சி மட்டுமல்ல, அது அறிவின் வளர்ச்சி, அனுபவத்தின் வளர்ச்சி. ஆண்டுகள் பல குடும்பத்திற்காக கஷ்டப்பட்டு உழைத்து எல்லோரையும் கரை சேர்த்துவிட்டு இளைப்பாறும் இனிமையான காலம்தான் முதுமை. தனிமையில் இனிமை காணவும் விரும்பிய இடங்களுக்கெல்லாம் சென்று மகிழவும் கிடைக்கப்பெற்ற பொன்னான காலம்தான் முதுமை. அப்படிப்பட்ட முதுமை இனிமை என்ற தலைப்பில் கவியரங்கத்தில் முதலாவதாக கவிபாட வருகிறார் முகில் தினகரன். முதுமையே இனிமை என்று முரசறைவோம், முதுமையே இனிமை என்று முரசறைவோம். பெருசுக என்றெம்மை பேரிட்டழைக்கும் இலசுகள் புரிந்து கொள்ள முதுமையே இனிமை என்று முரசறைவோம். நாங்கள் மட்கிப்போன காகிதமாயினும் மதிப்புடைய நிலப்பத்திரம். நாங்கள் மட்கிப்போன காகிதமானாலும் மதிப்புடைய நிலப்பத்திரம். பரம்பரை பூமியை பண்படுத்தி ஓய்ந்த முன் ஏர்கள் இந்த முன்னோர்கள். காலதேவனின் கணக்கு சூட்டில் மேனித்தோல் சுருங்கினாலும் மேன்மை உள்ளம் சுருங்காத மரகத துகள்களின் பொன்னொளி நாங்கள். மூப்பை எட்டியதால் முதியோரில்ல கிடங்கினுள் முடக்கப்பட்ட முற்றல் கொப்பரைகள். எனினும் வற்றாமல் அன்பு சுரக்கும் வைர ஏணிகள் வசந்த கேணிகள். ரேஷனுக்கு போய் வரும் இரத்தமுள்ள ரோபோட்கள், ரேஷனுக்கு போய் வரும் இரத்தமுள்ள ரோபோட்கள். எலக்ட்ரிக் பில் கட்டி வரும் சத்தமில்லா எந்திரங்கள். குனிந்தே செயலாற்றும் குறைந்த விலை ஆயாக்கள். அவசர உலகின் அபத்தங்களை அவஸ்தையோடு ஜீரணிக்கும் அகிம்சை பூக்கள். கொல்லி போடுவான் என நம்பி தள்ளி வைத்த தனையனிடமும் தன்மை காட்டும் தவிட்டு குருவிகள். மிட்டாய் தினமான ஆகஸ்ட் 15 மிட்டாய் தினமான ஆகஸ்ட் 15 மிடுக்கோடு கொண்டாடும் வெண்புறாக்கள், மிடுக்கோடு கொண்டாடும் வெண்புறாக்கள். எங்கள் சொற்கள் மரியாதை இழந்ததால் சொந்த நாக்கையே மென்று விழுங்கி உயிர் வாழும் மௌன புல்லாங்குழல்கள். எங்கள் சொற்கள் மரியாதை இழந்ததால் சொந்த நாக்கையே மென்று விழுங்கி உயிர் வாழும் மௌன புல்லாங்குழல்கள். உண்மை அன்பின் உதாரண காரணிகள். கள்ளம் கபடம் கனவிலும் அறியா கற்ப கிருகங்கள். மண்ணுக்கு இன்னும் மழைத்தூறல் கிடைப்பது எங்கள் மாசற்ற மனங்களின் மடிப்பிச்சையால்தான். மண்ணுக்கு இன்னும் மழைத்தூறல் கிடைப்பது எங்கள் மாசற்ற மனங்களின் மடிப்பிச்சையால்தான். பழுத்து விழும் இலைகள் முடிவுரையல்ல, பழுத்து விழும் இலைகள் முடிவுரையல்ல. புதிய விருட்சத்தின் அடிக்கல் நாட்டு விழா, புதிய விருட்சத்தின் அடிக்கல் நாட்டு விழா. பெருசுகள் நாங்கள் முடிவல்ல, பெருசுகள் நாங்கள் முடிவல்ல. ஆரம்பத்தின் ஆத்திச்சூடிகள், ஆரம்பத்தின் ஆத்திச்சூடிகள். நன்றி, வணக்கம். தான் வாழ்ந்த வாழ்வை சுய மதிப்பீடு செய்து பார்க்கும் காலம்தான் முதுமை. கடந்த கால தவறுகளை நினைத்து மனம் வருந்துவதும், அனுபவித்த உயர்ந்த வாழ்க்கையின் உன்னத நிலையை நினைத்து பெருமை அடித்துக் கொள்வதும் இந்த சுய மதிப்பீட்டில் அடங்கும். எதிர்காலம் மட்டுமே இந்த முதுமையை எதிர்கேள்வி கேட்கும். மொத்தத்தில் கையில் இருக்கும் நிகழ்காலம் மட்டுமே நிஜத்தை பிரதிபலிக்கும். இந்த நிகழ்காலத்தை மனதுக்கு பிடித்த இனிய செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் முதுமை என்றும் இனிமையே. அடுத்ததாக மதிவதனி செல்வராஜ் கவியரங்கத்தில் கவி பாட வருகிறார். நேயர்களுக்கு வணக்கம். காலையில் காத்து கிடந்து கையில் வாங்கும் தேநீர் கோப்பையின் இனிப்பில் மறந்து விடுகிறது காத்திருப்பின் கசப்பு. எதிர்பார்ப்பு ஏக்கமாய் வேண்டுவதை வேண்டி கிடைத்ததை நிரப்புகிறது வாடிய வயிறு நிறைவாய். சத்தங்களையும் சாடல்களையும் கேளாத காதுக்கு நன்றி சொல்லி வரட்டுச் சிரிப்பில் நகர்ந்து போகிறது தள்ளாமை. சன்னல் கம்பிகளை தாண்டி எதையோ யாரையோ தேடும் கண்களுக்கு தெரியாமல் நகர்கிறது ஆசை. நாட்காட்டியின் ஒவ்வொரு பக்கத்தையும் கிழிக்கும் பொழுது ஒரு யுகம் தாண்டிய பூரிப்பு. செடியோடும் கொடியோடும் குப்பையோடும் தினசரி உரையாடல்கள் எப்பொழுதும் போல் மௌனமாய் நிம்மதியாய். முதுகு வளைந்தாலும் நிமிர்ந்தே நிற்கும் பிடிவாதம் காலடி உரசலில் கவனமாய் கதவு தாண்டும். இயலாமையை இறக்கி வைத்துவிட்டு முயலாமையை போல் முந்தி வந்து பெருமை கொள்ளும் பேரழகு.
முதன்மையாய் இருந்த தலைமை மகுடம் கழற்றி மௌனமாய் வழிவிட்டு வாழ்த்தி மகிழும். சாய்வு நாற்காலியில் பிள்ளையின் பிள்ளையை நெஞ்சில் வைத்து கொஞ்சிடும் இழந்த நாட்களை மீட்டெடுத்து இரும்பு பெட்டிக்குள் ஒளித்து வைத்திருக்கும் இரகசியங்களை திறந்து பார்த்து மலர்ந்து போகும் தினசரிகளின் மனநிறைவு. 60 70 கைகோர்த்து தெருவில் போகும் அழகு இளமையை மிஞ்சி முதுமையில் விஞ்சும். முதுமையின் வெட்கம் இளமையில் வாழ்ந்த நினைவின் அதீத உச்சம். கடமைகளை முடித்து இளமையின் சுவடுகளை தேடி வருடி சுவாசித்து கதைத்து வேரை தேடும் விருட்சமாய் சிறகுகள் வலிக்க பறந்த வானத்தின் தடங்களை பார்த்து சிலிர்த்து புன்னகைக்கும் சொல்லுதிர்த்த வாய். பழங்கதைகள் பேசி பேசி மனம் நிரப்ப பசியார துடிக்கும் கடோத்கஜர்கள். சொல் பேச்சு கேளாமல் வம்பிழுத்து வந்து கண்டித்தால் தலைகுனியும் கம்பீரம் மறந்த குழந்தைகள். முதுமைக்குள் நுழையும் போது எதையோ இழந்ததாய் மனம் ஏங்கும். நுழைந்தபின் இனி இழக்க ஏதுமில்லை என்று அமைதி கொள்ளும். முதுமையின் மழலையை மறைந்திருந்து பார்த்தால் குழந்தையையும் தோற்கடிக்கும் முதுமையின் சேட்டை. முதுமை இனிமைதான், யாரும் தொல்லை தராதவரை. தத்தி நடக்கும் மழலையை ரசிப்பது போல் முதுமையையும் சிலாகிக்கும் வரை. தள்ளி நின்று ரசித்தாலும் உள் சென்று வாழ்ந்தாலும் முதுமை இனிமையே. பொக்கை வாய்ச்சிரிப்பின் குறும்பு பேச்சு மழலையின் சாயலில் இனிமையே. அனுபவம் நிறைந்த நெற்றிச் சுருக்கங்களில் சொல்லிடும் கதைகள் இனிமையே. இளமையை துறந்து முதுமையை விரும்பிய ஔவையின் முதுமை இனிமையே. நன்றி. வாழ்க்கையின் எல்லா நிலைகளையும் பற்றி ஆராய்ந்து சொல்லும் திருக்குறள் முதுமையை மட்டும் அவ்வளவு எளிதாக விட்டுவிடுமா என்ன? அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. பிறகு செய்து கொள்ளலாம் என எண்ணாது அறம் செய்ய வேண்டும் என எண்ணிய போதே செய்துவிட வேண்டும். அந்த அறமே உடல் அழியும் நேரத்தில் உற்ற துணையாக இருக்கும் என்கிறார் ஐயன் வள்ளுவர். கவியரங்கத்தில் அடுத்ததாக கவி பாட வருகிறார் நறுமுகை சந்திரசேகர். நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். கடந்து வந்த காலங்களை அசை போட்டு பார்க்கும் நேரம், காலம் எனும் மாயன் அவன் வரைந்து பார்க்கும் முதுமை கோலம், இளங்குருதி வற்றி போக தளர்ந்துவிடும் தங்க தேகம், பழங்கதைகள் பேசி பேசி மகிழ்ந்து மனம் மழலையாகும். சீப்போடு சிநேகமில்லை, சிதைகோத வேலையில்லை, மூப்பொன்றும் பாரமில்லை, முதுமையே ஞான எல்லை. சீப்போடு சிநேகமில்லை, சிதைகோத வேலையில்லை, மூப்பொன்றும் பாரமில்லை, முதுமையே ஞான எல்லை. வெளுத்த நுரையாக வேர்விடும் கூந்தல் அலை, பழுத்த அனுபவமே பிரபஞ்ச பாடசாலை. உடல் வளைந்து கூனாகும், உயிர் கசிந்து வீணாகும், தோல் சுருங்க தள்ளாடும், தோல் தாங்க துணை தேடும், நினைவலைகள் நின்றாடும், நித்திரைகள் திண்டாடும், மாத்திரையே உணவாகும், மௌனமே மொழியாகும். தனிமையே தவவேளை, துணையவள் பணிவிடை, உறவுகள் உடனில்லை, ஒருவர் மடியில் ஒருவர் பிள்ளை. முதுமையொரு பாரமில்லை, முத்தத்தில் காமமில்லை, தனிமையொரு சாபமில்லை, இதில் தப்பிப்பார் யாருமில்லை. முதுமையொரு பாரமில்லை, முத்தத்தில் காமமில்லை, தனிமையொரு சாபமில்லை, இதில் தப்பிப்பார் யாருமில்லை. ஆணவம் அடங்கிய ஆண் அவமாய், கோவணம் தாங்கிய உயிர் பிணமாய், என் ஞாபகம் அடங்கும் வேளையிலும் இறைவியின் பூமுகம் சிரிக்கும் ஓரத்திலே, ஒன்றுடன் ஒன்றாய் உயிர் மேவ, கன்றுடன் தாயென மனம் தாவ, வந்துடன் வாழ்த்திடும் துணை சேர வரமாய் வாய்ப்பது முதுமையது. உறவுகள் எல்லாம் கைகழுவி உதறி தள்ளி போனாலும் முதுவுரை இல்லா வாழ்வினிலே முதுமை என்பதும் தொடர்கதைதான். உறவுகள் எல்லாம் கைகழுவி உதறி தள்ளி போனாலும் முடிவுரை இல்லா வாழ்வினிலே முதுமை என்பதும் தொடர்கதைதான். பட்டாம்பூச்சிகள் பரவசம், பாயும் நதிகள் அதிசயம், சிட்டுக்குருவிகள் தனி சுகம், சின்ன சின்ன சந்தோஷம். பருக்கையை எண்ணியே உண்டாலும் இருக்கையில் இருந்தே நடந்தாலும் இறக்கை விரித்து பறக்கின்ற இதயம் வேண்டும் முதுமையிலும். பருக்கையை எண்ணியே உண்டாலும் இருக்கையில் இருந்தே நடந்தாலும் இறக்கை விரித்து பறக்கின்ற இதயம் வேண்டும் முதுமையிலும். பறந்து விரிந்த வானம் போல வாழ்க்கை பயணம் தொடங்கட்டும்,
பிறந்து வந்த குழந்தை போல என்றும் மனது மகிழட்டும். முதுகில் முதுமையை சுமந்தாலும் மனதில் அன்பை சுமந்திடுவோம். விதியை நினைத்து வருந்தாமல் விரும்பிய வாழ்வை வாழ்ந்திடுவோம். முதுகில் முதுகை சுமந்தாலும் மனதில் அன்பை சுமந்திடுவோம். விதியை நினைத்து வருந்தாமல் விரும்பிய வாழ்வை வாழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம். முதுமை ஒரு வரம். அது எல்லோருக்கும் வாய்க்காது. வயதாகிறதே என்று வருத்தப்படாதீர்கள். அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைப்பதில்லை என்றொரு பொன்மொழி இருக்கிறது. வெளிநாடுகளில், குறிப்பாக சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளில் முதுமையை கொண்டாடி மகிழ்கிறார்கள். இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை, சொந்த பந்தங்களுடன் கூடிய வாழ்க்கை, இது போன்றவை இவர்களிடையே முதுமையையும் விரட்டி முதுமையிலும் இனிமையாக வாழ வழி செய்கிறது. கௌசல்யா தண்டபாணி அடுத்ததாக கவியரங்கத்தில் கவி பாட வருகிறார். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலம் எழுதுகிற காவியமே முதுமை, காலம் எழுதுகிற காவியமே முதுமை. ஆளும் மனதோ அன்றென்றும் இளமை, ஆளும் மனதோ அன்றென்றும் இளமை. நாளும் மாற்றத்தால் நாடி வரும் முதுமை, நாளும் மாற்றத்தால் நாடி வரும் முதுமை. நமையிருத்தி வைத்தாலும் நம்பிக்கை தரும் இனிமை, நமையிருத்தி வைத்தாலும் நம்பிக்கை தரும் இனிமை. பல்லாடும் சொல்லாடும் படபடன்னு உடலாடும், பல்லாடும் சொல்லாடும் படபடன்னு உடலாடும். உள்ளாடும் உயிர் மூச்சு ஓயாது இளைப்பாடும், உள்ளாடும் உயிர் மூச்சு ஓயாது இளைப்பாடும். தள்ளாடும் உடல்தனை தழுவி பிணியாடும், நம்மை தளர்வாடும் காலத்தை தவிர்க்க நினைவாடும். தள்ளாடும் உடல்தனை தழுவி பிணியாடும், தளர்வாடும் காலத்தை தவிர்க்க நினைவாடும். பின்னோக்கி நினைவோடும் பேசாது நிழலாடும், பின்னோக்கி நினைவோடும் பேசாது நிழலாடும். அந்நாளின் நிகழ்வுகளை ஆழ்மனது அசைவோடும், அந்நாளின் நிகழ்வுகளை ஆழ்மனது அசைபோடும். ஒன்றொன்றும் மகிழ்வூட்டி உள்ளத்திரையாடும், இந்நாள் முதுமை இனிமையென கவிபாடும். ஒன்றொன்றும் மகிழ்வூட்டி உள்ளத்திரையாடும், இந்நாள் முதுமை இனிமையென கவிபாடும். முதுமை உடலுக்கே முன்னிருக்கும் வாழ்வுக்கல்ல, முதுமை உடலுக்கே முன்னிருக்கும் வாழ்வுக்கு அல்ல. எதுவும் கடற்பதற்கே இம்முதுமை தடையுமில்லை, எதுவும் கடப்பதற்கே இம்முதுமை தடையுமல்ல. பதுமை போல் இருக்காதீர் பறவை ஆவீர், பதுமை போல் இருக்காதீர் பறவை ஆவீர். இம்முதுமை இனிமையே இம்மை வாழ்வில், பதுமை போல் இருக்காதீர் பறவை ஆவீர். இம்முதுமை இனிமையே இம்மை வாழ்வில். மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்காயும் முன் கசக்கும் பின் இனிக்கும் என்பார்கள். அதுபோலதான் வயது மூத்தவர்களின் அறிவுரை இன்றைய இளைஞர்களுக்கு வேப்பங்காயாக கசக்கிறது. அனுபவ அறிவு அள்ளித்தரும் அறிவுரைகளை இளைஞர்கள் ஏற்று நடந்தால் ஏற்றம் நிச்சயம். அடுத்ததாக முதுமை இனிமை என கவிபாட வருகிறார் ரத்தின பாரதி. நேயர்களுக்கு வணக்கம். முதுமை பருவம் இனிமையானது என்றே நானும் சொல்லிடுவேன். முதுமை குழந்தைகள் வாழும் வீட்டை பல்கலைக்கழகம் என்றிடுவேன். மாலையோடு மரியாதை முதுமையிலே கிடைக்கும், சபையேறி நீதி சொல்லும் தகுதி அங்கு கிடைக்கும். அனுபவத்தால் பெற்ற ஞானம் அறிவுரையை சொல்லும், அதன்படியே நடப்பவர்க்கு இன்ப வாழ்வு தொடங்கும். இளமைக்கால ஞாபகங்கள் ஒளிப்படமாய் விரியும், இதழோர புன்னகை மனதிமெல்ல வருடும். பேரன் பேத்தி வந்துவிட்டால் மீண்டும் இளமை திரும்பும், உடம்பு மெல்ல பலமடைந்து ஓடியாட விரும்பும். எல்லோரும் வாழ வேண்டும் என்று மனது துடிக்கும், முதியோர்கள் சொல்லும் வாழ்த்து நல்ல பலனை கொடுக்கும். நமது நாட்டு பண்பாட்டு பெருமைகளை காக்கும், முதியோரை வணங்குதலே நமக்கு பெருமை சேர்க்கும். கட்டுக்குள் உடம்பை வைக்க நடைப்பயிற்சி போகணும், மூச்சை மெல்ல உள்ளிழுத்து யோகக்கலை பயிலணும். உப்பு காரம் குறைத்த உணவை அளவோடு உண்ணலாம், உண்ட உணவு செரித்த பின்பு சிறிது நேரம் தூங்கலாம். முதுமையே இனிமை என்று உணர்ந்து நாமும் சிரிப்போம், கவலையின்றி கிடைத்த வாழ்வை இனிமையுடன் கழிப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் கருத்துக்களை உங்கள் வாரிசுகளின் தலையில் சுமத்த உங்களுக்கு உரிமை இல்லை. ஏனென்றால் அவர்கள் இந்த உலகத்திற்கு உங்களால் வந்தவர்கள் அல்ல, உங்கள் வழியாக வந்தவர்கள் என்கிற கலில் ஜிப்ரானின் வார்த்தைகளை முதியோர்கள் கடைபிடித்தால் முதுமை என்றும் இனிமையே. கவியரங்கத்தை நிறைவு செய்ய வருபவர் வானதி சந்திரசேகர். நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அனுபவ ரேகைகள் முகமெங்கும் ஆழப் படர்ந்திருக்கும். முதிர்ச்சியின் அளவீட்டை அவை முத்தாய்ப்பாய் மொழிந்திருக்கும். தளர்ந்த தேகத்தில் தனியாத பாசத்தில் ஆசைகள் பல பூக்கும். முகிலினம் போல் மனம் நெகிழ்ந்து சந்ததிகளை காக்கும். பாட்டி தாத்தா எனும் அழைப்பில் பாசம் நிதம் பிறக்கும். பட்ட துயரங்கள் அனைத்தும் விலகி பஞ்சாய் எட்டப் பறக்கும். மடி தேடி மழலைகள் அமரும் வேளை மகிழ்ச்சி அலைகள் முகிலும். மழலையோடு மழலையாய் மனம் நெகிழ்ந்து நிதம் இன்பத்தில் லயிக்கும். உள்ளங்கையில் நெல்லிக்கனியாய் உலக அனுபவம் அமரும். உற்றோர் மற்றோர் உயர்வுகள் கண்டு உள்ளம் வாழ்த்தி மகிழும். பரந்தோடி பணிபுரிந்த பழைய நினைவுகள் மனதோரம் பசுமையாய் நிலைக்கும். பணி ஓய்வு பெற்றதும் உறவுகளுடன் கைகோத்து பயணிக்க மனந்துடிக்கும். பரந்தோடி பணிபுரிந்த பழைய நினைவுகள் மனதோரம் பசுமையாய் நிலைக்கும். பணி ஓய்வு பெற்றதும் உறவுகளுடன் கைகோத்து பயணிக்க மனந்துடிக்கும். உழைப்பின் பின்பான ஓய்வு காலம் உணர்வை மீட்டும் பொற்காலந்தான். உழைப்பின் பின்பான ஓய்வு காலம் உணர்வை மீட்டும் பொற்காலந்தான். உள்ளத்தில் இளமை மிச்சமிருந்தால் வாழ்க்கை உற்சாகந்தரும் பூந்தோட்டந்தான். உள்ளத்தில் இளமை மிச்சமிருந்தால் வாழ்க்கை உற்சாகந்தரும் பூந்தோட்டந்தான். சுற்றங்களை கூட்டி சுற்றுலா சென்று சூழலின்பம் நுகரலாம். சுற்றங்களை கூட்டி சுற்றுலா சென்று சூழலின்பம் நுகரலாம். பரிவுடனும் பாசத்துடனும் பந்தங்களோடு கூடி கழித்து மகிழலாம். ரசனையுடன் சேர்த்து வைத்த நூல்களின் இன்பத்தை ரகங்கள் வாரியாக துய்க்கலாம். ரசித்து படித்ததன் கதைகளை பேசி ரசிகர் கூட்டம் சேர்க்கலாம். ரசித்து படித்ததன் கதைகளை பேசி ரசிகர் கூட்டம் சேர்க்கலாம். கற்றறிந்த கலைகளை எல்லாம் இளந்தலைமுறைக்கு கற்றுத்தந்திடலாம். கைவேலைப்பாடுகள் நுட்பமாய் செய்து நாட்களை நயமாய் நகர்த்திடலாம். சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன பயிற்சிகள் சீராய் உடலின் நலன் காக்கும். சின்ன சின்ன புன்னகை, சின்ன சின்ன உதவிகள் சிக்கலின்றி முதுமையை கரையேற்றும். அளவான நடைப்பயிற்சியில் ஆரோக்கியம் ஓங்கிட அங்கு நலன்கள் பேணலாம். அகத்தின் தெளிவு ஆக்கங்கள் தந்திட அன்பு சூழனாலும் வாழலாம். சொத்து சுகங்களில் கொஞ்சமேனும் இருப்பில் இருக்கட்டும் தம்மோடு. சொர்க்கபுரிக்கு சென்ற பின்னே சொந்தங்கள் உரிமை கொண்டாளட்டும் தம்மோடு மகிழ்வோடு. இளமையை கடந்து வந்த இரண்டாம் பருவம் இம்முதுமை, இதை உணர்ந்தால் என்றும் இன்பமே. இளமையை கடந்து வந்த இரண்டாம் பருவம் இம்முதுமை, இதை உணர்ந்தால் என்றும் இன்பமே. இளையோருடன் என்றும் இணக்கமாய் வாழ்ந்திட இல்லை என்றும் துன்பமே. முதுமையொன்றும் பிணியல்ல, உணர்ந்தே மிடுக்காய் நாளும் நடைபோடு. முகமன் கூறி வரவேற்றால் அனுபவம் தந்திடும் அழகிய வாழ்வெனும் பூக்காடு. முதுமையொன்றும் பிணியல்ல, உணர்ந்தே மிடுக்காய் நாளும் நடைபோடு. முகமன் கூறி வரவேற்றால் அனுபவம் தந்திடும் அழகிய வாழ்வெனும் பூக்காடு. அனைவருக்கும் நன்றி. நேயர்களே, இன்றைய ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் முதுமை இனிமை என்ற தலைப்பில் கவியரங்கத்தை பார்த்து ரசித்தோம். மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.